Hi friends, welcome back to our channel IniyaSamayal. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா எல்லாருக்குமே பிடிச்ச மீன் குழம்பு தான். அதுவும் கொஞ்சம் ஸ்பெஷலா செட்டிநாடு ஸ்டைல் மீன் குழம்பு செய்யறது எப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் இப்போ மசாலா ரெடி பண்ணிக்கிறேன். தேவையான பொருள் ஒரு panல 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். அது கூட பூண்டு ஒரு 10 பல்லு கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட பச்சை மிளகா ஒரு 2 நீட்டு பச்சை மிளகா அது 2 கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் சீரகம் மிளகு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை ஒரு கையளவு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே வதக்குறேன். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு நம்ம இது எல்லாத்தையும் வதக்கிக்கணும். அப்புறம் அது கூட ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன பசங்களாம் தக்காளி வெங்காயம் கருவேப்பிலை இது எல்லாத்தையுமே ஓரமாக எடுத்து வச்சுருவாங்க சாப்பிடும் போது. அப்படி அதை நம்ம தவிர்க்கிறோன்னா இந்த மாதிரி மசாலா எல்லாத்தையும் போட்டு அரைச்சி ஒரு குழம்பு மாதிரி வச்சோன்னா அதை அவங்க தனியாக எடுத்து வைக்க முடியாது. அடுத்தது நம்ம தேங்காய் ஒரு கப்போட கொஞ்சம் கம்மியான தேங்காய் சீவி அதில் போடுறோம். அது கூட சால்ட்டும் ஆட் பண்ணிக்கிறோம், 1 ஸ்பூன் சால்ட்டு வேகிறதுக்காக. அப்புறம் மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், அப்புறம் மிளகாய்த்தூள் ஒரு 2 ஸ்பூன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அங்கங்கே இருந்துச்சுன்னா உப்பு தனியாக காரம் தனியான்னு இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் நல்லா டீப் ஃப்ரை மாதிரி வதக்கிட்டே இருக்கணும், எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு. நம்மளுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம சூடாக யூஸ் பண்ணக்கூடாது, திரியாக ஆகிடும். அதால் நம்ம இப்போது ஆறுறதுக்காக சைடில் வைக்கிறோம், இல்லை நீங்கள் ஃபேனுக்கு அடியில் கூட வைக்கலாம். இப்போ அதே பேனில் நான் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். அது கூட ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன் 1 ஸ்பூன். இப்போ ஆல்ரெடி நம்ம மசாலாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டாச்சுல. இப்போ நம்ம தாளிக்க தான் போகிறோம், அதால் எல்லாமே கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் பூண்டு ஒரு 6 பல்லு இல்லை 7 பல்லு. ஏன் நான் பூண்டு அதிகமாக ஆட் பண்ணிக்கிறேன்னா பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ எங்கள் வீட்டில் நிறையா எல்லா குழம்புலையும் ஆட் பண்ணுவோம். நீங்களும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணலாம். அது கூட ஒரு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். காஞ்ச நீட்டு மிளகா ஒரு 3 ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட அப்புறம் நெக்ஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இப்போ இதில் நம்ம மாற்றுறோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும் நல்லா. இப்போ மசாலா எல்லாமே நம்ம மிக்ஸ் ஆன பிறகு ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா வதக்கணும். இப்போ மசாலா எல்லாமே வதங்கின பிறகு நம்ம சைடில் ஆல்ரெடி கரைச்சி வச்சுருந்தோம். என்னன்னா புளி தண்ணி இருக்கும்ல, புளி கரைச்சி வச்சுருக்க தண்ணியை நம்ம இப்போது இதில் ஆட் பண்ணிக்கிறோம். புளி தண்ணி எவ்வளோ வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு தண்ணியை நீங்கள் கரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது அது கூட கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ மீன் குழம்புலேயே மெயினான விஷயம் என்னென்னா மீனை குழையாமல் எப்படி நம்ம அப்படியே குழம்புல வர வைக்கிறது தான் நிறைய பேருக்கு ஒரு கொஸ்டின். எப்படி அது மீன் குழையாமல் எடுக்கணும்னா குழம்பு கொதிக்கிற அப்போ தான் நீங்கள் மீனை அதில் போடணும்.
அதுக்கு முன்னே கொதி வரத்துக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா கொதித்து அது எல்லாமே பிரிஞ்சு போயிடும், கொல கொலன்னு ஆகிடும். அதில் கொதிக்கிற அப்போது இறக்குறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நீங்கள் மீனை போடணும். அப்போ தான் அதில் வெந்து புடாமல் அழகாக மீன் ஷேப்பில் வரும். இப்போ எல்லாத்தையுமே நான் ஒரு மீனாக ஒன்று ஒன்றா போடுறேன். மீன் குழம்பு ஒருத்தருக்கும் ஒரு டேஸ்ட்டில் வரும். அது எப்படி பார்த்திங்கன்னா ஒருத்தரும் அந்த வதக்கிற டைமிங்கு, வதக்கிற விதம், மசாலா ரெடி பண்ணுறது, சில பேர் மசாலா வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு பண்ணுவாங்க அவங்கவுங்க ஸ்டைலில். இந்த மாதிரி விஷயம்லாம் சேர்ந்து தான் ஒரு குழம்பை வந்து இன்னும் அதிகமாக டேஸ்ட் ஆக்கும். அதுதான் விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனிமேட் நீங்கள் வீட்டில் ஈஸியாக செட்டிநாடு ஸ்டைலில் மீன் குழம்பு செஞ்சு அசத்தலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.